ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம 2 இம்பார்ட்டன்ட் ஃப்ரேசஸ் தான் பார்க்க போகிறோம். உங்களுடைய டே பை டே இங்கிலீஷ் வெக்காபுலரியை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் ஒரு ஹோப்போடு உங்களுக்கு இந்த வீடியோ புட் பண்ணுறேன். ஸோ ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒன், குட்ஸ் அண்ட் சேட்டல். அதாவது குட்ஸ் அண்ட் சேட்டல் அப்படின்னா என்ன அப்படிங்கிறதுக்கான அர்த்தம், மீனிங் உங்களுக்கு நான் தமிழில் கொடுத்துருக்கேன். இடம்பெயரும் சொத்துக்கள், ப்ராப்பர்ட்டி, அதாவது மூவிங் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு நான் சொல்லுவோம்ல, குட்ஸ் அண்டு சேட்டல் அப்படிங்கிற ப்ரேசஸை யூஸ் பண்ணும்போது இடம்பெயரும் சொத்துக்கள் அப்படிங்கிற விஷயம் நம்ம ரிமைண்ட் பண்ணணும். ஸோ அதுக்காக ரொம்ப பெஸ்ட்டான எக்ஸாம்பிளாக கீழே கொடுத்துருக்கோம் பாருங்கள். வி பாட் குட்ஸ் அண்டு சேட்டல் வென் வி மிக்ரேட்டட் டு இந்தியா. அதாவது நாங்கள் இந்தியாவுக்கு வந்தப்போ நகரும், அதாவது அசையும் சொத்துக்களை வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த ஃபஸ்ட்டு ஃப்ரேசஸ்க்கான அர்த்தம் அதுதான். ஸோ செகண்ட் ஃப்ரேசஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோக் ஏ பிளாக் அப்படிங்கிற ஒரு இம்பார்ட்டண்டான ஃப்ரேசஸ் தான். இது உங்களோட டே டு டே கம்யூனிகேஷனில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சோக் ஏ பிளாக் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றுக்கொன்று நெருக்கமான, ஒழுங்கற்ற, டிசிப்ளினாக இல்லாமல், ஒழுங்காக வைக்காமல் அன்அரேஞ்சராக இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் நம்ம என்ன சொல்லணும், சோக் ஏ பிளாக் அப்படிங்கிறது. ஸோ இதுக்கான உதாரணம் கீழே மீனிங் கொடுத்துருக்கோம் பாருங்கள். எக்ஸாம்பிள் புரிய வைக்கிறதுக்காக உங்களுக்கு, choke a black houses have made Indian cities ugly. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய நகரத்தில், இந்திய நகரத்தில் இருக்கக்கூடிய வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா சரியாக ஒழுங்கமைப்பாக இல்லை, சரியான முறையில் கட்டி வைக்கல, அங்கே ஒன்று இங்கே ஒன்று கட்டி வச்சுருக்காங்க. ஸோ இது இந்தியாவை பார்க்கறதுக்கே கொஞ்சம் டிசிப்ளினாக இல்லாத மாதிரி இருக்குது, அக்லியாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நெருக்கமாக கட்டி வச்சுக்கிட்டு, ஒழுங்கற்ற முறையில் கட்டி வச்சுக்கிட்டு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ தேங்க்யூ ஃபார் வாட்சிங் மை வீடியோஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை.